Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நம்ம பகவத்கீதை L1, அதாவது லெவல் 1 கிளாஸஸில் இருக்கோம். தினம் ஒரு சாப்டர் நம்ம பார்க்குறோம் பகவானோட அனுகிரகத்தில். பகவத்கீதையில் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகம் அப்படின்றது தலைப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பக்தி யோகம் அப்படின்றது 7லேருந்து 12 வரைக்கும். அதுக்கப்புறம் 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் அப்படின்றதுல நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற சாப்டர்ஸில் வந்து கர்மயோகம் அதோட அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பகவத்கீதையில் நம்ம வந்து 5 விஷயம் தெரிஞ்சுப்போம். ஒன்று என்ன அப்படின்னா, ஈஸ்வர பகவானை பற்றி தெரிஞ்சுப்போம். அப்புறம் ஜீவா நம்மளை பற்றி, ஆத்மாக்கள் பற்றி தெரிஞ்சுப்போம். அப்புறம் பிரகிருதி, இந்த ஜட இயற்கை, அதை பற்றி தெரிஞ்சுப்போம். அப்புறம் காலா, காலனா டைம். சரிங்களா? டைம் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் இதில் ஒரு காலம் இருக்குது நமக்கு, இல்லைங்களா? நம்மளுக்கு பிறப்புனா இறப்புன்னு இருக்குது, அது வரைக்கும் ஒரு டைம் பீரியடு. அதே மாதிரி ஒரு மெடிசன்னா மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு, ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் இருக்குது. ஒரு பூனா காலையில் மலரும், சாயந்தரம் வாடிடும், இல்லைங்களா? இந்த உலகத்தையும் பகவான் வந்து உருவாக்குறாங்க, அப்புறம் அனிகிலேட் பண்ணுறாங்க. எல்லாமே ஒரு கால இதில் தான் சுழற்சியில் இருக்குது. அதுமாதிரி பகவான் தான் காலமாகவும் இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கர்மா. ஸோ பகவத்கீதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பகவானை பற்றி தெரிஞ்சுப்போம். வேதம் அப்படின்றது என்னென்னா நம்மளோட ஆதாரம், நாலேஜ். சரிங்களா? வேதம்னு நாலேஜ்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் ஒரு அறியாமையில் இருக்கோம். சரிங்களா? இந்த கண்டிஷன் லைஃப்பில் ஜட உலகமே பிரதானம், சரீரமே பிரதானம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய அறியாமை அது. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லாத விஷயத்தெல்லாம் நிரந்தரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து மாயா அப்படின்றது. இந்த உலகத்தை வந்து யார் வந்து ரூல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானோட எனர்ஜியில் எந்த எனர்ஜி இந்த ஜட உலகத்தை இயக்கிட்டு இருக்கு அப்படின்னா மாயாசக்தி. சரிங்களா? துர்கம்மா. மாயாசக்தி தான் இயக்கிட்டு இருக்கு. ஸோ அது அந்த மாயாசக்தியில் என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாம் டெம்பரரி தான், ஆனால் பர்மனெண்ட்னே தெரியும். பர்மனெண்ட் எல்லாம் நம்மளுக்கு உணரவே மாட்டோம். சரிங்களா? நம்மளோட சரீரம், சரீரம் சார்ந்த விஷயங்கள், இந்த உலகம் எல்லாமே நம்மளுக்கு டெம்பரரி தான். ஆனால் அதெல்லாம் என்னோடது, நான் எனது அப்படின்ற முறையில் ரொம்ப ஒரு மாயையில் நம்மளாம் இருப்போம். பகவான் எப்பயுமே நம்மளோட எட்டர்னல் ரிலேஷன்ஷிப், பகவானுக்கும் நமக்கும். ஆனால் அது நமக்கு உணரவே முடியாமல் இருப்போம். சரிங்களா? அதுதான் மாயா சக்தி அப்படின்றது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேதம் அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணும்போது தான் நமக்கு இந்த புரிதல் ஏற்படும். சரிங்களா? அப்போ வேதம் முழுசாக நம்மளால் லேர்ன் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணணும். சரிங்களா? ஸோ பகவத்கீதை அப்படின்னு படிக்கும்போது நமக்கு பகவான் யார், ஏன்னா வேதம் படித்தோன்னா நம்மளுக்கு பகவான் யாருன்னு காட்டி கொடுக்கும். பகவானை எப்படி அடையிறதுன்ற மார்க்கத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதே தான் பகவத்கீதையிலையும். பகவத்கீதை பகவானே சொன்ன உத்தம ஸ்லோகங்கள். பகவான் யாருன்னு நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். பகவான் எப்படி அடையிறது அப்படின்ற மார்க்கத்தையும், நமக்கு பக்தி அப்படின்ற மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுக்கும். சரிங்களா? ஸோ பகவான். அப்புறம் நேற்று நம்ம பார்த்ததுல ஜீவா பற்றி நம்ம பார்த்தோம். ஆத்மானா என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். கரெக்டா? அதுக்கப்புறம் வந்து பிரகிருதின்றது இந்த ஜட இயற்கை. அது ஞானயுகத்தில் நல்லபடியாக பார்ப்போம். எல்லா இடத்துலையும் மொரார்லெஸ் பார்ப்போம். முக்குணங்கள் பற்றி சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு சாப்டர்லேயும் நம்ம பார்த்தோம். 3 குணங்களில் 3 கேரக்டர் நம்ம பார்த்தோம். இவங்க திருதராஷ்டர், அப்புறம் வந்து துரியோதனன், அப்புறம் அர்ஜுனன், அவங்கள நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் 3 குணங்கள், அதோட நிலை என்ன, அதில் நம்ம எப்படி சிக்குண்டு இருக்கோம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஜட இயற்கையை பற்றி. அதுக்கப்புறம் காலா, அப்புறம் கர்மா. என்னென்ன கர்மா அப்படின்றது, கர்மா தான் இப்போ நம்ம பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? 3வது அத்தியாயத்தில் ஃபஸ்ட்டு அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கீதையின் சாராம்சமாக நேற்றுக்கு அர்ஜுனன் சொன்ன
அந்த போர் பண்ண வேண்டாம், விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த காரணத்துக்கெல்லாம் நேத்தி அத்தியாயத்தில், அதாவது 2வது அத்தியாயத்தில் பகவான் வந்து உபதேசம் கொடுத்து அதெல்லாம் நீ வந்து போர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போர் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா. பக்தி தான் உயர்ந்தது, ஸ்தித பிரஜன் பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க பகவான், ஆத்ம ஞானத்தை கொடுத்து. அதுக்கப்புறம் வந்து புத்தியை யூஸ் பண்ணி பக்தி பண்ணணுன்றதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் போர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா. இப்போதான் அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வந்துடும். பக்தி தான் உயர்ந்தது அப்படின்னும் போது அதுவும் இந்த மிக கொடூரமான போர்ல என்னை எதுக்கு ஈடுபட சொல்றீங்க? அப்ப எது இருக்கிறதுலே சிறந்தது? ஆம், செயல் பண்ணாம இருக்கிறதா? இல்ல செயல் பண்றதா? அப்படின்றத அர்ஜுனன் கேட்பாங்க. அப்பதான் கர்மயோகம் அப்படின்றது நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா. அர்ஜுனனோட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கு. எதனாலன்னா, புத்தியை யூஸ் பண்ணி பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லி ஸ்தித பிரஜன் பத்திலாம் பகவான் சொல்லியிருப்பாங்க. நிஷ்காம கர்மயோகம் எல்லாம் 2வது அத்தியாயத்தில் நம்ம நல்லபடியா பார்த்துருப்போம். இப்போ L1ன்றனால ஓவர்வியூல பார்த்தோம். L2 லெவல் 5லலாம் நல்லபடியா இன்னும் இன்டெப்த் பார்ப்பீங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் போர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ அர்ஜுனனுக்கு குழப்பம் வருது. இப்போ நான் வந்து செயலை துரத்தல் சரியா, இல்லை செயல் பண்றது சரியா அப்படின்றத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்டிருப்பாங்க. ஏக்கம் மத அப்படின்னு வரும். சரிங்களா. எது சிறந்தது, எந்த வழி சிறந்தது, எனக்கு அதை சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இந்த குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, அர்ஜுனன் வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பக்தின்றது வந்து செயலின்மை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. எந்த செயலும் பண்ணாம இருக்கிறது அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. பிரபுபாத் வந்து ரொம்ப அழகா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் உள்ள போப்பட்ல விளக்கம் கொடுத்துருப்பாங்க. கிருஷ்ண உணர்வுனா என்ன அப்படின்றது. சரிங்களா. இனர்ஷியா கிடையாது, செயலின்மை கிடையாது, ரொம்ப ஆக்டிவாக செய்ய வேண்டிய விஷயம். சரிங்களா. கிருஷ்ண பக்தியில் நம்ம இருக்கும்போது தான் நம்ம வந்துட்டு நம்மளோட கடமை என்ன அப்படின்னு தெரிஞ்சு அது இன்னும் நல்லா சிறப்பாக நம்ம செய்யறதுக்கு பிரயத்தனிப்போம். சரிங்களா. ஸோ அந்த வகையில் கிருஷ்ண உணர்வுன்றது செயல்லேருந்து ஒதுங்கி இருக்கிறது கிடையாது, லேசினஸ் கிடையாது, செயலை கிருஷ்ண உணர்வில் பண்ணுறது. நம்ம எல்லா செயலும் நம்மளோட டியூட்டியெல்லாம் பண்ணணும், ஆனால் கிருஷ்ண உணர்வில் பண்ணுறது. இப்போ அர்ஜுனன் வந்து போர் பண்ணணும், ஆனால் அது தர்மத்துக்காக பகவானுக்காக பண்ணுறது. சரிங்களா. அது மாதிரி நம்மளும் வந்துட்டு நம்மளோட செயல்கள்லாம் பண்ணணும், ஆனால் அதே பகவானுக்காக. ஒரு ரொம்ப ஈஸியாக சொல்கிற எக்ஸாம்பிள்னா, இன்றைக்கும் அதே அதேத்தில் தான் பார்ப்போம். சரிங்களா. நம்ம வந்து டெய்லி நம்ம குக் பண்ணுறோம், சாப்பிட்றோம். ஓகேங்களா. அது வந்து ஒரு சாதாரண செயல். அது இயல்பாக நம்ம எல்லாரும் பண்ணுற செயல். அது குக் பண்ணுவோம், சாப்பிடுவோம். ஆனால் அதையே நம்ம கிருஷ்ண உணர்வில் பண்ணுறோம் அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் வாங்குறதுலேருந்தே நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நம்ம இருப்போம். நான் வந்து இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் வாங்குறேன், கிருஷ்ணாவுக்காக வாங்குறேன் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து நல்லதாக வாங்கி கொண்டு வந்து வீட்டில் சாமிக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அதை எடுத்துக்கும் போது அது என்ன ஆகுது, பிரசாதம் ஆகுது. அதே செயல் தான், ஆனால் அந்த செயல் என்ன ஆகுது, கிருஷ்ண உணர்வில் வருது. அதே மாதிரி நம்ம சாண்டிங் பண்ணுறோம், பேசுகிறோம். அப்போ பேசுறதுன்றது ஒரு செயல். அதையே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கிருஷ்ண உணர்வில் சாண்டிங்காக பண்ணுறோம். இந்த மாதிரி பகவத்கீதை சொல்கிறது, கேட்குறது, அந்த மாதிரி பகவானோட நாமரூப குணநிலைகள் இதெல்லாம். ஸோ அப்போ நம்மளுடைய எல்லா செயலையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யணும், ஆனால் கிருஷ்ண உணர்வில் செய்யணும், செயலேருந்து விலகி போகிறது கிடையாது. இதெல்லாம் பேசிக்காக. அது மாதிரி நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியும் நம்ம கரெக்டாக பண்ணணும். சரிங்களா. ஒன்று ஒன்று நம்ம பார்ப்போம். இப்போ என்னென்னா கர்மயோகம் நம்ம பார்க்குறோம். அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல கேட்பாங்க. செயல்லேருந்து விலகி இருக்கிறது சரியா, இல்ல செயல் பண்றது சரியா? ஏதாவது ஒண்ணு எனக்கு அவசியம் சொல்லுங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்ப பகவான் வந்து செயல் பண்றது சிறந்தது அப்படின்றதான் சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல இன்னொரு ஸ்லோகத்துல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலித்துறவு அப்படின்றது ஒண்ணு வருது. சரிங்களா? அது என்ன, மித்யாச்சார அப்படின்னா போலி மனிதன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா. அது எப்படி இருக்கும், அந்த போலி மனிதனோட நிலை எப்படி இருக்குன்னா இவங்கள மாதிரி தான் இருக்கும். சரிங்களா. அதாவது மனம் தூய்மை அடையாமல் செய்யும் துறவு பயனற்றது அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. கர்மேந்திரியங்களை அடக்கினாலும் மனதளவில் புலனின்பங்களை அனுபவிப்பவன் மித்யாச்சார என்று அழைக்கப்படுகிறான் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. இப்போ ஒரு துறவி இருக்காங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்கு சென்சஸ்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்காங்க, பக்தி பக்தி மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. சரி, ஓகே.
ஆனால் அவங்களோட தாட்ஸ் வந்து இந்த மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் இருக்குது அப்படின்னா அது வந்து உண்மையான துறவு கிடையாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்போ எங்கே வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரினௌன்சியேஷன் அப்படின்றது வரணும்னா மனதளவில் வரணும் அது. சரிங்களா? மனம் முழுக்க பகவான் பகவான் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கணும். ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா நம்மளோட ஒரு இப்போ வந்து ஒரு குழந்தை இருக்குது, கை குழந்தை இருக்குது. அம்மாவுக்கு எந்த நேரத்துலையும் அந்த குழந்தை மேலே ஒரு கவனம் இருக்கும். கரெக்டுங்களா? அது மாதிரி நமக்கு எந்த நேரத்தில் கிருஷ்ணாவோட தாட் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே கிருஷ்ணா ரிலேட்டடாக இருக்கும், கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லாமல் நம்ம வந்துட்டு வெளியில் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டிவோட்டி மாதிரி இருந்துட்டு உள்ளுக்குள்ளார இன்னும் இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிற பட்சத்தில் அது வந்து போலித்துறவு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்போ செயல் சிறந்தது, செயலற்று இருப்பதை விட செயல் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? உடலை பராமரிக்கிறதுக்காகயாவது நம்ம என்ன பண்ணணும்? செயல் பண்ணணும். இது பகவான் வந்து ஸ்லோகத்தில் சொல்லுவாங்க, உபதேசத்தில் சொல்லுவாங்க, செயல் தான் சிறந்தது. இப்போ நம்ம உடலை பராமரிக்கணும்னா நம்மளுக்கு உண்ண உணவு உடுக்கோடு இருக்க இடம்ன்றது வேணும் இல்லைங்களா? அப்போ அதுக்காகயாவது நம்ம ஏதாவது ஒரு செயல் பண்ணி தானே ஆகும். இப்போ நம்ம இருக்கோம், செயல் பண்ணால் கர்ம பலன் வந்துடும், ஆனால் நான் எந்த செயலையும் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு நம்மளால இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளோட இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்காகயாவது நம்மளுக்கு என்ன வேணும்? உண்ண உணவு உடுக்கோடு இருக்க இடம், அதுக்காகயாவது நம்ம செயல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் வேலை செய்யாமல் உடலை கூட பராமரிக்க முடியாது. அதனால் செயலை துறந்துருக்கிறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட், அது முடியாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ என்ன இருக்கணும்? அப்போ எப்படிப்பட்ட செயலை செய்யணும்னா மனதை கட்டுப்பாட்டோட வச்சுக்கிட்டு செய்கிற செயலாக இருக்கணும். மனதை கட்டுப்படுத்தி பற்று இல்லாமல் கடமையை செய்பவனை உயர்ந்தவன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் அப்போ லெசன் நமக்கு. மனதை கட்டுப்படுத்தி பற்று இல்லாமல் நம்மளோட கடமைகள் எல்லாம் செய்கிறது தான் சிறந்தது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம பொதுவாக பார்க்குறதுன்னா ஒரிசாவில் வந்துட்டு பூரி ஜெகநாத் மந்திர் இருக்குங்களா, அங்கே வந்து ரத்த யாத்திரை நடக்கும் ஒவ்வொரு வருஷமும். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஐதீகம் இருக்கும். என்ன அப்படின்னா எப்பயுமே ரத யாத்திரை பகவான் ஜெகநாதர் வந்து ரதத்தில் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த கிங் வந்து அந்த இடத்த வந்து ஸ்வீப் பண்ணணும். சரிங்களா? க்ளீன் பண்ணணும், பெருக்கி விடணும். அப்புறம் தான் ரத்தம் வந்து கிளம்பும். ஒரு கிங்னா எப்படி இருப்பாங்க? நல்ல பணம், பவர், எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும் இல்லையா? இது மேன் பவர் எல்லாமே இருக்கும் அவங்கக்கிட்ட இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணலாம்? யாராவது அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்கள கூட போய் அதை போய் க்ளீன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனால் அப்படி இல்லை. அங்கே வந்து என்னென்னா கிங்கே வந்து இப்பயும் அந்த ஐதீகம் உண்டு. சரிங்களா? இப்பயும் ஒரிசாவில் கிங் இருக்காங்க. ரத்த யாத்திராவுக்கு ரதம் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ப்ரூம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விடுவாங்க. சரிங்களா? அது ஐதீகமாகவே பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா தன்னோட கடமையை எந்த பற்றுதலும் இல்லாமல் பகவானுக்காக செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுவும் இது வந்து ரொம்ப உயர்ந்த சர்வீஸ், இது ரொம்ப தாழ்ந்த சர்வீஸ்லாம் பார்க்கல, பகவானுக்கு சேவை அப்படின்றதுல பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மனதை கட்டுப்படுத்தி பற்றுதல் இல்லாமல் நம்மளோட கடமையை செய்யறது அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ மனம்தான் உண்மையாக கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து 3.9 ஸ்லோகத்தில் வரும். சரிங்களா? பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க, உண்மையான யாகம்னா என்ன அப்படின்னா விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயலே உண்மையான யாகம். சரிங்களா? அதை தான் நம்ம செய்யணும். அப்படி செய்யாத செயல்கள் எல்லாமே நம்மளை என்ன பண்ணும்? இந்த உலகத்தில் பந்தத்தை ஏற்படுத்திடும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தாது, பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணாத செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கர்ம பந்தம் அப்படின்னா என்னன்னா, நம்ம இப்போ இந்த பிறவியில் இருக்கோமா, முன்னாடி ஏதேதோ நம்ம பிறவிகள்லாம் இருந்திருப்போம், நிறைய பிறவிகள்ல இருந்திருப்போம். மனித பிறவி ஃபர்ஸ்ட் கிடையாது, நிறைய பிறவிகள் எடுத்து அதுலேயும் மனித பிறவி வந்து அதுலேருந்து மறுபடியும் ஃபால் டவுன் ஆகி மறுபடியும் மனித பிறவி வந்து இப்படியே நிறைய கூட வந்திருக்கும். சரிங்களா? மனித பிறவி ஒழுங்காக வாழாமல் மறுபடியும் தவறு செஞ்சு லோவர் ஸ்பீஷீஸ்லேருந்து மறுபடியும் ட்ரை பண்ணி
மேலே மனித பிறவிக்கு வந்து மறுபடியும் அதில் வீழ்ச்சி அடைஞ்சு மறுபடியும் இப்படியும் நடந்திருக்கும். சரிங்களா? அதனால இப்போ நம்மளுக்கு பை காட்ஸ் கிரேஸ் நம்மளுக்கு வந்து ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த கர்மத்தெல்லாம் தொலைச்சிட்டு நான் வந்து பக்தி பண்ணி பகவானை அடையணும். அதுதான் வந்து மனித பிறவியோட ஒரு அல்டிமேட் கோல். சரிங்களா? ஆனா அது பண்ணாம மறுபடியும் வந்து இந்த சரீரம் கொடுத்தது எதுக்குன்னா, உன்னோட கர்மாவெல்லாம் தொலைச்சிட்டு நீ வந்து என்கிட்ட வந்துரு அப்படின்றதுக்காக பகவான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை விட்டுட்டு மறுபடியும் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா விருத்தி பண்ணணும், நல்லா பாதுகாப்பா நம்மள வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செயல்கள்லயே நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். வந்து கர்மாவை தொலைக்கிறதுக்கு பதில் என்ன பண்றோம்? இன்னும் நிறைய கர்மாவை அக்குமுலேட் பண்றோம். அப்போ மறுபடியும் இதுல ரொம்ப இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டோம்னா மறுபடியும் லோவர் ஸ்பீஷிஸ் போயிட்டு மறுபடியும் நம்ம ஹியூமன் லைஃப்க்கு வரணும். இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் கர்மத்தை தொலைக்காம எடுத்த பிறவில இன்னும் நிறைய கர்மத்தை சேகரிக்கிறோம் அப்படின்னா அது வந்து கர்ம பந்தத்தில் நம்மள இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும். சரிங்களா? அப்படி அந்த கர்ம பந்தத்துல நம்ம விடுதலை ஆகணும். எனக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் வேண்டாம், நான் வந்து பகவானை அடையணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்களா செய்யணும் அப்படின்னு. அப்ப பகவானுக்கு ஏன் சமர்ப்பணம் பண்றோம்? ஒரு செயலோட பலனை பகவானுக்கு ஏன் சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா நமக்கு கர்ம பந்தம் ஏற்படக்கூடாது, நல்லதுக்காக தான். சரிங்களா? கர்ம பந்தம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றோம் செயல்களை அப்படின்றத பாக்குறோம். சரி, அப்படின்னா நான் வந்து யாரையாவது ஹர்ட் பண்ணிட்டு அந்த செயலை நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடலாமா அப்படின்னா அது கூடாது. சரிங்களா? ஏன்னா நம்ம கிருஷ்ணாவுக்கு சமர்ப்பணம் பண்றது நல்ல நல்ல விஷயங்களா தான் இருக்கணும். கோயிலுக்கு போறோம், ஒரு காஞ்சி போன பூவும் ஒரு வீணா போன பழமும் எடுத்துட்டு போவோமா? வீணா போன தேங்காய்லாம் எடுத்துட்டு போவோமா? மாட்டோம். என்ன எடுத்துட்டு போவோம்? ஃப்ரெஷ்ஷா பூவு, துளசி, அதுக்கப்புறம் பழங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷா, தேங்காவும் நல்லா ஆட்டி பார்த்து நல்ல தேங்காய் வாங்கி எடுத்துட்டு போவோம். எதுக்கு? கிருஷ்ணாவுக்கு சமர்ப்பணம் பண்ணுனா கிருஷ்ணாவுக்குன்னு இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம இப்படிதான் வாங்கிட்டு போவோம். இல்லைங்களா? சமர்ப்பணம் பண்ணா அது நல்லதா இருக்கணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் நம்ம கிட்ட இருக்குல்ல. அதே மாதிரிதான் நம்மளோட செயல்கள்ல நல்ல நல்ல செயல்களா செய்யணும். அந்த செயல்களோட பலன்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை அப்படின்ற ஒரு பிளெஸிங்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால விஷ்ணுவிற்காக சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்களை நம்ம பண்ணணும். அப்படி பண்ணாத செயல்கள் நம்மள பந்தப்படுத்தும். அந்த பலன் அனுபவிக்கிறதுக்காக நம்ம திருப்பும் பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வரணும் அப்படின்றத பாக்குறோம். இப்ப இயற்கையின் சுழற்சி அது என்னன்றதை நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? என்னன்னா நம்ம தினம் சாப்பிடுறோம் உணவு அப்படின்றது எடுத்துக்கிறோம். ஒரு நிமிஷம் மியூட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி ஸ்லோகாவும் ரெடி ஆயிடுச்சா மாதாஜி? ஆட் பண்ணிக்கோங்க மாதாஜி. அனுப்பிட்டாங்களா மாதாஜி? அப்படிங்களா? நான் பார்த்தேன். லேட் ஆயிடுச்சா? அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சா? சரி சரி, ஓகே மாதாஜி. இப்ப கிளாஸ். சாரி மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஓகே. சோ இப்போ என்ன இங்க இந்த ஸ்லோக தேங்க்யூ சிவகாமி மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம உணவு எடுக்கிறது அப்படின்றது ஒரு வழக்கம் இல்லைங்களா? சோ அந்த உணவு நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 3.10ல நம்ம ஜட உலகத்துல இருக்கோமா, தேவர்களை நம்ம திருப்தி பண்ணி அதன் மூலியமா அவங்க நமக்கு பிளெஸிங்ஸ் கொடுத்து இப்படி 2 பேரும் நல்லபடியா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல, சரிங்களா, நம்மளும் அவங்களுக்கு என்னென்ன சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணணுமோ, என்னென்ன யாக யஜ்ஞங்கள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம அவங்களுக்கும் பண்ணணும். அதன் மூலியமா அவங்களும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, வளங்களை கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்மளும் வந்து சந்தோஷமா இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புல நம்ம இருக்கோம். அதுதான் இந்த இதுல நம்ம பார்க்குறோம். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பகவான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வேதம் கொடுக்குறாங்க. சரிங்களா? வேதத்துல நமக்கு கடமைகள் இருக்கும், விதிக்கப்பட்ட கடமைகள்ன்றது இருக்கும்.
விஐவிஓவில் யார் இருக்கீங்க? மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ண வேண்டாம். ம். வேதம் இருக்கு. பகவான் வந்து வேதம் கொடுக்குறாங்க. வேதத்தில் நம்மளுக்கு என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் அதில் இருக்கும். சரிங்களா? நம்ம என்ன யாகம் பண்ணணும் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, நமக்கு தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு மழை கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த வளங்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த வளங்கள்னால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு தானியங்கள்லாம் நல்லபடியாக கிடைக்கும். அப்புறம் அந்த தானியங்களை நம்ம என்ன பண்ணுறோம்? உணவாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னா, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? பகவான். பகவான் கொடுக்குற வேதம். வேதத்தில் இருக்கிற அந்த ப்ரிஸ்கிரைப் டியூட்டி, யாகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணும்போது என்ன ஆகும்? தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு வளங்களை கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த தா உணவுப் பொருட்கள், தானியங்களை நம்ம என்ன பண்ணுறோம்? உணவை எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம உணவுன்னும் போது நம்மளுக்கு அதில் பின்னாடி யாரெல்லாம் இருக்கா? பகவான் இருக்காங்க, வேதம் இருக்கு, தேவர்கள் இருக்காங்க, இல்லைங்களா? ஏன்னா ஒரு செடி ஒன்று வளருது. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு மேங்கோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்மளா உருவாக்கணுமா? இல்லை. அந்த விதை நம்ம உருவாக்கணுமா? இல்லை. அந்த விதை வந்து பகவான் அந்த விதையில வந்து உயிரை கொடுத்துருக்காங்க, இல்லைங்களா? அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களோட ஒத்துழைப்புல, தேவர்களோட அனுகிரகத்துல அந்த விதை என்ன ஆகுது? நல்லா வளர்ந்து மரமாகுது. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஃப்ரூட்ஸ் எடுத்து நம்ம என்ன பண்றோம்? சுவைக்கிறோம். அந்த ஃப்ரூட்ஸ்லேயும் வந்துட்டு என்ன இருக்கு நமக்கு? இப்போ மாம்பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் இனிப்பு இருக்கு, இல்லைங்களா? ஸோ அந்த இனிப்பை நம்ம நல்லா சுவைச்சு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம். அப்போ அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வெளியில் போகிறோம், பேங்க்குக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நமக்கு வந்து பென் எடுத்துகிட்டு போகல. அப்போ நம்ம வந்து அங்கே போய் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும். ஆனால் நம்மக்கிட்ட பென் இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் யாராவது வச்சுருப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட கேட்போம், இந்த மாதிரி பென் எடுத்துகிட்டு வரல, கொடுக்குறீங்களா அப்படின்னு. உடனே அவங்க கொடுப்பாங்க. நம்ம உடனே நல்லபடியாக ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட என்ன பண்ணுவோம்? பேசிக்காக ஓகே தேங்க்யூ அப்படின்னு சொல்லி பெண்ணை கொடுப்போம். கரெக்டாக இது நம்ம செய்வோம். தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நம்ம வந்துட்டு ஒரு கிராட்டிடியூடை நம்ம தெரிவிப்போம். இது சொல்லாமல் வந்துட்டோன்னு மனசு வேதனைப்படும். அடடா, அவசரத்துக்கு பேனா கொடுத்தாங்களே, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் வந்துட்டோமே, சரி என்ன இப்படி பிஹேவ் பண்ணிட்டோம் நம்ம அப்படின்னு நம்மளுக்கு மனசு உறுத்தும் இல்லையா? ஒரு வேளை நன்றி சொல்லாமல் வந்துட்டோன்னா. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுற சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம வந்து நன்றிகள் தெரிவிக்கிறோம். அதை வந்து அவங்க அவங்க செஞ்ச உதவியை நம்ம வேல்யூ பண்ணுறோம், இல்லைங்களா? அப்போ நமக்கு பகவான் எவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுத்துருக்காங்க. உணவு அப்படின்றதுல இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. பஞ்சபூதங்களோட விஷயங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் தேவர்களோட ஒத்துழைப்பு இருக்கு, அதுக்கப்புறம் பகவான் வேதத்தை கொடுத்துருக்காங்க, விதை, அந்த விதையில உயிர், இதெல்லாம் இருக்கு. அப்போ நம்ம அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஏதோ கடையில் போய் காசு கொடுத்து வாங்கினேன், நான் குக் பண்ணேன், அப்படியே நான் சாப்பிட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. சரிங்களா? அது தப்பாயிடும். அந்த உணவை நம்ம சுவைச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு தோணணும், இந்த சுவை, இந்த விஷயம் எல்லாம் யார் கொடுத்தது? பகவானும் அப்புறம் தேவர்களோட ஒத்துழைப்பில் நம்ம எதை எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபுட்டு நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். சரிங்களா? பகவானுக்கு நம்ம நன்றிகள் சொல்லணும். எனக்கு இந்த உணவை கொடுத்துருக்கே பகவானே, என்னோட சரீரத்தை பாதுகாக்கிறதுக்காக, அந்த சுவையை நான் சுவைச்சு என்ஜாய் பண்ணுறதுக்காக எனக்கு இந்த உணவை கொடுத்துருக்கே பகவானே, நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறதுன்றது ஒரு நல்ல ஒரு பழக்கம். சரிங்களா? இந்த பழக்கம் இல்லாமல் இருந்ததானே? இல்லை. எல்லா ரிலிஜன்லேயும் இந்த பழக்கம் உண்டு, நம்மளோட விஷயங்கள்லையும் இந்த பழக்கம் உண்டு. யாரும் வந்து உணவு வந்து அப்படியே சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. ஆனால் காலப்போக்கில் இப்போ நடுவில் என்ன ஆயிடுச்சு? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு, அவ்வளோதான். அடுத்தடுத்த தலைமுறைக்கு வராமல் போயிடுச்சு. ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி கூட இந்த பழக்கம்லாம் இருந்திருக்கும், இல்லைங்களா? உணவை வந்து சாமிக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு பழக்கம் இருந்திருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக திருப்பி நம்ம லைஃப்பில் நம்ம கொண்டு வரணும். உணவு, தண்ணீர் இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி பகவானுக்கு நம்ம நன்றிகள் சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்றது. சரி, அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து திருடனே ஆவான் அப்படின்னு வேதம் சொல்லுது. சரிங்களா? தேவர்களால் வழங்கப்பட்ட வரங்களை, பஞ்சபூதங்களோட ஒத்துழைப்புல, தேவர்களோட அனுகிரகத்துல தானே நமக்கு வந்துட்டு உணவு வந்து கிடைக்குது, இல்லைங்களா? அந்த தேவர்கள் ஒரு மாதாஜி, ஹரே சாரி கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி, என் பேர் பாரதிமணி, என் பேர் இல்லை மாதாஜி, கோபால் தேசிகன். ஓகே பிரபுஜி, உங்க பேரு? கோபால் தேசிகன். கோபால் தேசிகன். ஓகே பிரபு. ஓகே ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே சாரி கிருஷ்ணா. சாரி.
ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அதனால நம்ம வந்துட்டு எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி தேவர்களை உருவாக்குனது யாரு? பகவான். சரிங்களா? ஸோ அதனால நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தேவர்களால் வழங்கப்பட்ட வரங்களை அவர்களுக்கு அர்ப்பணிக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே. யாகம் செய்யாமல் உண்பவர்கள் பாபத்தையே உண்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்படி நம்ம இப்ப வந்து கடைக்கு இது பேங்க்குக்கு போறோம். அங்க வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து பேனா கொடுக்குறாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு ஹெல்ப் பண்றாங்க. திருப்பி ஒரு தேங்க்ஸ் சொல்லாமல் வந்துட்டோம்னா மனசு எவ்வளோ உறுத்தும். அது மாதிரி நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணாமல் நம்ம உணவை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது நம்மள என்ன பண்ணும்? அது நம்மளுக்கு பாபத்தை கொடுக்கும். சரிங்களா? பாபம்னா எதுக்கு பகவானுக்கு கொடுக்காம? இதில் நிறைய கிராஸ் கொஷின்ஸ் வரும். சரிங்களா? அப்போ பகவான் வந்து நம்மளை வந்து இது ஆஃபர் பண்ணாமல் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து கோவம் வருமா அப்படின்னு. ஆக்சுவலாக பகவானுக்கு வந்து தெய்வீக சரீரம். சரிங்களா? டிரான்சென்டென்டல் பாடி. நம்மளது மாதிரி இந்த பசி, தாகம், தூக்கம், மயக்கம் இதெல்லாம் இருக்குமானா அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? எதுக்காக இது அப்படின்னா இந்த உணவை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்காக தான். சரிங்களா? ஒரு உணவு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து மண்ணையே வந்து இந்த உழவு பண்ணும்போது அதை இது அந்த ப்ராசஸ் செய்யும்போது நிறைய உயிரினங்கள் அதில் வந்து அழியும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கேஸை பற்ற வைக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த காற்றில் உள்ள கிருமிகள் அழியும் இல்லைங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் நடக்கிறது தான் இல்லைங்களா? அப்போ அந்த தோஷம்லாம் அதில் இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது பகவான் வந்து அந்த தோஷங்களை விலக்கி கொடுக்குறாங்கன்றது தான் அங்கே அர்த்தம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து பியூரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ரெண்டாவது விரஜவாசிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? கோபாஸ்லாம் பகவானோட சேர்ந்து அழகாக உணவு வந்து எடுத்துருக்குறாங்க. கோவர்தன் மலையில் மாடு மேய்க்க போகும்போது பகவானோட சேர்ந்து அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க? உணவு எடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த உணவு பகவான் ஆஃபர் அவங்க அவங்க சுவைச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை எடுக்கும்போது அது நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், ஒன்று பாபம் நம்மள அண்டாது, இன்னொன்று நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது கொஞ்சோண்டு பிரசாதம் நம்ம கையில் கிடைக்குதுன்னா அதை நம்ம எப்படி வேல்யூ பண்ணுவோம்? அடாடா, பகவானுக்கு ஆஃபர் பண்ணது கொடுத்துருக்காங்களே. அதை தான் நம்ம வீட்லேயும் பண்ண போகிறோம். சரிங்களா? கோயில் எப்படி அது அந்த பிரசாதம் கையில் அப்படியே கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொடுத்து அதை நம்ம அப்படியே கொஞ்சம் தீர்த்தம், துளசி தீர்த்தம் கொடுக்கும்போது அதை நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக வாங்கி குடிக்கிறோம். அது மாதிரி தான் நம்ம வீட்லேயே நம்ம ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த உணவை எடுக்கும்போது அது பிரசாதம் நம்மளை பியூரிஃபை பண்ணும். அது ரொம்ப வேல்யூபிளானது. சரிங்களா? அதே மாதிரி பகவானை எடுத்து சாப்பிட்றாங்களா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கொஷின் வரும் இல்லையா? ஆரம்ப நிலையில் அது வந்து பகவான் வந்து என்னன்னா கண்ணால பார்க்கறது. சரிங்களா? இது வந்து நீங்க வந்து 13th சாப்டர் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பக்தி சாஸ்திரம்லாம் பண்ணும்போது நம்மளோட இப்போ கண் வந்து நமக்கு வந்து பார்க்கும், நாக்கு வந்து சுவைக்கும், காது வந்து கேட்கும். ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. கண்ணாலே அவங்க வந்து ஸ்வீகரிப்பாங்க. சரிங்களா? இந்த உலகத்தையே உருவாக்குறதுக்கு பகவானோட கிளான்ஸ் தான். ஒரு கிளான்ஸ் அப்படி பார்ப்பாங்க, இந்த உலகம்லாம் அப்படியே உருவாகும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து பக்தி வைபவ்ல படிப்பீங்க. சரிங்களா? சரி, இப்போதைக்கு என்னன்னா கண்ணாலே பகவான் வந்து அந்த உணவு வந்து பியூரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து உங்களுக்கு சாக்லேட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரீங்க, குழந்தைங்களோ பேர குழந்தைங்களோ. அவங்க என்ன பண்ணுவாங்க? கொஞ்சோண்டு பிச்சு சமயத்தில், இந்தாங்க தாத்தா நீங்களும் சாப்பிடுங்க, இல்லை இந்தாங்க பாட்டி நீங்களும் சாப்பிடுங்க, இந்தாங்க அம்மா நீங்களும் சாப்பிடுங்க அப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அப்போ நம்ம உடனே அதை வாங்கி சாப்பிடுவோமா? மாட்டோம். அதில் உள்ள அன்பை தான் நம்ம எடுத்துப்போம். இல்லைடா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஆசையோட பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறத பகவான் அதில் உள்ள அன்பையும் பக்தியும் தான் எடுத்துக்கிறாங்க. இது பகவத்கீதையில் 9th சாப்டரில் நம்ம இந்த ஸ்லோகம் படிப்போம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அப்படின்ற ஸ்லோகம் நம்ம படிப்போம். அதில் வந்து யார் ஒருத்தவங்க பழமோ பூவோ இலையோ தீர்த்தமோ எனக்கு வந்து அன்போட பக்தியோட சமர்ப்பணம் பண்ணாங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் அதுலேருந்து அவங்க என்ன எடுக்கிறாங்கன்னா நம்மளோட அன்பையும் பக்தியும் தான் அதுலேருந்து அவங்க ஸ்வீகரிச்சுக்கிறாங்க. அதன் மூலயமா அந்த உணவு வந்து பியூரிஃபை ஆகுது. சரிங்களா? அதுதான். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே உணவு அப்படின்றத ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். முன்னாடிலாம் அந்த வழக்கம் இருந்தது, இப்போ தான் அது இல்லாமல் போச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? அதை நம்ம மறுபடியும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம உணவு அப்படின்றத கண்டிப்பாக ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகம் வந்து 3.21 ஸ்லோகம். சரிங்களா? ஏதேத் ஆசிரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்றது. பெரிய மனிதர்கள் எதையெல்லாம் செய்கிறார்களோ அதையே பாமர மக்களும் பின்பற்றுகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். கிருஷ்ணருக்கு எந்த கடமையும் இல்லை, ஆனாலும் அவர் மற்றவர்களுக்கு வழிகாட்ட செயலில் ஈடுபடுகிறார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா?
ஆஹ் என்ன அப்படின்னா இப்போ வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாங்கன்னா எனக்கு வந்து போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ பகவான் சொல்றாங்க பெரிய மனிதன் என்ன செய்றாங்களோ அதுதான் பொதுமக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால இப்போ நீ வந்து போர் பண்ணல அப்படின்னு சொன்னேன்னா உனக்கு பின்னாடி வர தலைமுறைகள்லயும் என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனன் போர் பண்ணல அதனால நானும் போர் பண்ணல அப்படின்னு சொல்லி உன்னைய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சத்திரியனா நீ வந்து அவசியம் போர் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா. அதே மாதிரி பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ பகவான் வந்து நம்மலாம் கண்டிஷன் சோல் ஃபாலன் சோல் இந்த ஜட உலகத்துல இருக்கும். சரிங்களா. ஒரு ஜெயில்னு சொல்லுவாங்க இந்த ஜட உலகத்தை. ஆனா அது ஜெயில்னே தெரியாம நம்மள இருப்போம். ரொம்ப நல்லா இருக்குப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு. ஆனா பாத்தீங்கன்னா மனதால் உடலால் வரக்கூடிய கஷ்டம் இருக்கும், பிற உயிர்கள்னால வரக்கூடிய கஷ்டம் இருக்கும், இயற்கை சீற்றங்கள்னால வரக்கூடிய கஷ்டம் இருக்கும், பிறப்பு இறப்பு முதுமை நோய். முதுமைன்றது ஒரு சிரமம்தான், நோயின்றது ஒரு சிரமம்தான், பிறப்பு இறப்பும் சிரமம்தான். ஆனா இவ்வளோ சிரமத்துக்கு நடுவுலையும் எந்த கஷ்டமும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். சரிங்களா. ஸோ அதுதான் வந்துட்டு மாய உலகம் அப்படின்றது. ஸோ நம்மளாம் இங்கே இருக்கோம். ஆனால் பகவான் வந்து எப்படிப்பட்டவங்க, தெய்வீகமானவங்க, சுப்ரீம் இல்லைங்களா. அவங்களோட இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலோக வைகுண்டம். பகவான் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு அவதாரத்தப்பையும் பகவான் வந்து இங்கே அவங்க எக்ஸ்பேன்ஷன் மூலயமா வராங்க இல்லைங்களா. ராமராக வராங்க, காட்டுக்கு போய் 14 வருஷம் இருக்காங்க, தன்னோட மனைவியை பிரிஞ்சு இருக்காங்க சீதா பிராட்டிய இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் ஏன் பகவான் வந்து நமக்கு வந்து இது அவதாரத்தில் ஒரு ஒரு அவதாரத்துலையும் பகவானோட ஒரு ஒரு அசைவுலையும் ஒரு ஒரு லெசன் உண்டு நமக்கு. சரிங்களா. அதெல்லாம் ஏன் வந்து அவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு எந்த கடமையும் கிடையாது. அவங்க வந்து அவங்களோட கோலோகத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டணும், இப்படி தான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத நமக்கெல்லாம் சொல்கிறதுக்காக வழி நடத்துறதுக்காக பகவான் என்ன பண்ணுறாங்க, அவதாரங்கள்லாம் எடுத்து நமக்கு பகவத்கீதையெல்லாம் கொடுக்குறாங்க. பகவத்கீதை எதுக்கு கொடுக்குறாங்க, நம்மெல்லாம் நல்லபடியாக பக்தி பண்ணணும். பகவான் லோகத்தில் அங்கே வந்து பிறப்பிறப்பு முதுமை நோய் கிடையாது. அங்கே வந்து பேர்த்து ஓல்டேஜ் நம்ம யாருக்கும் கிடையாது, நோயே கிடையாது. சரிங்களா. இறப்பு கிடையாது, பிற உயிரினால் துன்பம் வருமா, வராது. நம்மளே மனதில் இதுல எல்லாம் துன்பப்படுவோம்னா அதுவும் கிடையாது. ஏன்னா சச்சிதானந்த ஸ்வரூபத்தில் இருப்போம். சரிங்களா. ஆனந்தம் மட்டும்தான் இருக்கும் அதில். அதுக்கப்புறம் வந்து இயற்கை சீற்றங்கள்லாம் இங்கே வர மாதிரி அங்கெல்லாம் வருமா, கிடையாது. கோலோகம் எப்பயும் ரம்யமாக இருக்கும். சரிங்களா. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்காக தான் பகவான் என்ன பண்ணுறாங்க, அவதாரம் எடுத்து நமக்கு பகவத்கீதையெல்லாம் கொடுக்குறாங்க. சரிங்களா. நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக ஸ்வீகரிச்சுட்டு பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். சரிங்களா. அதனால் கிருஷ்ணருக்குன்னு இந்த ஜட உலகத்தில் ஏதாவது ஒரு கடமை இருக்கா, இப்போ நமக்கெல்லாம் ஏதாவது இங்கே ஒன்று தேவைப்பட்டதுன்னா நம்ம செய்வோம். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் பசிக்குது சாப்பிட்ணும் அப்படின்னா நான் போய் அதை செய்யணும், செஞ்சு அதுக்கப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்ணும் இல்லையா. ஆனால் பகவானுக்கு அந்த மாதிரி இந்த ஜட உலகத்தில் ஏதாவது கடமை இருக்கா, இங்கே வந்து ஏதாவது ஒரு அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, அவங்க ஆத்மாராமா சரிங்களா இருக்கானா, இல்லை. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இந்த ஜட உலகத்துலேருந்து தேவையில்லை. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வரக அவதாரம், நரசிம்மர் அவதாரம்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, பக்தர்களை பாதுகாக்கிறாங்க, துஷ்டர்களை அழிக்கிறாங்க, தர்மத்தை நிலைநிறுத்துறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டுறதுக்காக. அப்போ செயலில் ஈடுபடுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ அர்ஜுனனுக்கும் பகவான் சொல்லிட்டு போர் பண்ணணும், அது உன்னோட கடமை. நீ செய்யலைன்னா பின்னாடி வரவங்களும் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி நானும் வந்துட்டு எனக்கு இந்த ஜட உலகத்தில் ஒரு கடமையும் கிடையாது. ஆனாலும் அவதாரம்லாம் எடுத்து அப்பப்போ எப்பெல்லாம் பகவத்கீதை வேணுமோ அப்பெல்லாம் கொடுக்குறேன். அப்பப்போ வந்துட்டு துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக, தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகலாம் வரேன் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கடமை என்ன, நம்ம நல்லா கிருஷ்ண பக்தி பண்ணணும். அதுதான். சரிங்களா. நம்ம கிருஷ்ண பக்தியை நல்லா ஸ்திரமாக பண்ணணும். நம்மளை பார்த்து நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்மளை சுற்றி உள்ளவங்களும் என்ன பண்ணணும், கிருஷ்ண பக்தியை நல்லா ஸ்திரமாக பண்ணணும். அதுதான் நம்ம முன் உதாரணமாக இருக்கணும். சரிங்களா. நல்லா 16 ரவுண்ட் சாண்டிங், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு கிருஷ்ண உணர்வில் பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணி எடுத்துக்கிறது, நிருசிம்ம ஆரத்தி, துளசி ஆரத்தி எல்லாம் பண்ணுறது வீட்டில். சரிங்களா. ஸோ இந்த மாதிரி மங்கள ஆரத்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல வைஷ்ணவ சேவா
இதெல்லாம் செய்யும்போது நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்மக்கிட்ட அந்த ஆன்சைட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதை பார்த்து மற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஓ கிருஷ்ண பக்தியில் இவ்வளோ நன்மைகள் இருக்கா, ஓகே நம்மளும் வந்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் நம்மளை பார்த்து வரணும். சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கான லெசன் இந்த ஸ்லோகத்தில். அதுக்கப்புறம் அர்ஜுனன் கேட்டிருப்பாங்க, ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு கொஷின் அங்கே கேட்டிருப்பாங்க. சரிங்களா? விருப்பமே இல்லைனாலும் ஏன் பலவந்தமாக பாபம் பண்ணுறோம் அப்படின்னு கொஷின் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? நம்ம யாருக்காவது பாபம் பண்ணணும்னு விருப்பம் இருக்குமா? கிடையாது இல்லைங்களா? நம்ம எல்லாருக்குமே ரொம்ப குட்டாக இருக்கணும் அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? பாபம்ன்றது பண்ணணும்னு யாருமே விரும்ப மாட்டோம். ஆனாலும் பலவந்தமாக பண்ணுறோம் சமயத்தில். அது ஏன் நடக்குது, எதனால அப்படி நம்ம பண்றோம் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டிருப்பாங்க. அதுக்கு பகவான் வந்து உபதேசத்துல காமம், அதுதான் வந்து காரணம், ஆசை. சரிங்களா? லஸ்ட். அது வந்து ரஜோகுணத்துலேருந்து பிறக்குது. அதுவே அப்புறம் கோபமாகி நம்ம என்ன பண்ணிடுறோம், பாபத்தை பண்ணிடுறோம். நேற்றுக்கு சாப்டர்லேயே அதான் பார்த்தோம் இல்லைங்களா? புலனின்ப விஷயங்கள்ல நிறைய ஈடுபடும் போது அந்த பற்று வந்து காமமாகும், காமம் கோபமாகும், கோபம் அதுக்கப்புறம் நம்மளை வந்து அறிவிழக்க செஞ்சு அதுக்கப்புறம் நம்மளை வந்து அந்த மயக்கத்தில் கொண்டு வந்து வீழ்ச்சி அடைய வைக்குது. நம்ம பார்த்தோமா? அதே மாதிரி தான் அந்த ஆசை அப்படின்றது ரஜகுணத்துலேருந்து பிறக்கும். அது கிடைக்காத பட்சத்தில் அது கோபமாகும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நிறைய அதர்மங்கள் பண்ண விருப்பம் இல்லைனாலும் நம்ம பலவந்தமாக பண்ணுற மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதுதான் பார்க்குறோம். அப்போ உலகின் எல்லாவற்றையும் விழுங்கும் எதிரி எது அப்படின்னா காமம். நம்மளால இப்போ அதையும் பார்க்க முடியுது இல்லையா? வேர்ல்டு அஜிடேஷன் இருக்குது. எதனால்? அந்த ரஜகுணத்தில் இருந்த ஒரு ஆசை தான் இல்லையா? லார்ட்ஷிப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில். அப்போ அது எந்தெந்த விதத்தில் இருக்குது அதையும் பகவான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஆசை காரணம், நம்ம பாவம் பண்ணுறதுக்கு ஆசை தான் காரணம். அதுவும் எந்தெந்த ஸ்டேஜஸில் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அது எப்படின்னா நெருப்பு மேலே புகை மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் கண்ணாடி மேலே உள்ள தூசு மாதிரி. கருப்பையை மூடினார் போல். இந்த கருப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி 3 விதத்தில் ஆசை அப்படின்றது இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து ஹியூமன் கான்ஷியஸ்னஸில் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா நெருப்பு மேலே உள்ள புகை வந்து நம்ம விளக்குறது ரொம்ப ஈஸி இல்லைங்களா? அதுக்கு ரொம்ப பிரயத்தனை பண்ணணும்னு இல்லை. நெருப்பு மேலே இருக்கிற புகை வந்து கொஞ்சம் நம்ம பிரயத்தனை பண்ணாலே போயிடும். அந்த மாதிரி ஹியூமன் லைஃப்பில் நம்மளுக்கு கான்ஷியஸ்னஸில் தெரியும், இது சரி, இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்றது. அப்போ கூடாதுன்ற விஷயத்தில் நம்மளால் ஈஸியாக விலகிக்க முடியும். சரிங்களா? அந்த நிலையில் இருக்கும் அந்த ஆசை அப்படின்றது. இன்னும் சிலவங்களோட ஆசை என்ன அப்படின்னா இந்த பசு பட்சிக்கு இருக்கிற மாதிரி. எப்படின்னா இந்த கண்ணாடி மேலே உள்ள தூசு மாதிரி. இப்போ இந்த தூசு இருக்குது கண்ணாடி மேலே, அதனால அதோட உண்மையான இது தெரியல, சரியாக தெரியல. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணுவோம் இல்லையா? அதை நம்ம நல்லா சோப் வாட்டர்லாம் போட்டு க்ளீன் பண்ணுவோம். அப்போ அதோட அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு அது உண்மையான நிலையில் வந்துடும் இல்லைங்களா? அது மாதிரி சிலவங்களோட ஆசை வந்து பண்ணணும்னு தோணும், வேணும், இந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிரயத்தனம் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சரி, ஓகே, அது வேண்டாம் அது அப்படின்னு சொல்லிட்டு அதில் விலகிறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. சரிங்களா? இன்னும் சிலவங்களோட ஆசை எப்படி இருக்குன்னா கருப்பை மூடினார் போல் அப்படின்னு. அது வந்து பிளான்ஸோட கான்ஷியஸ்னஸில் சம்மந்தப்படுத்துவாங்க. சரிங்களா? தா தாவரங்கள்லாம் இருக்குல்ல, அதோட கான்ஷியஸ்னஸில். இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா என்ன ஆனாலும் அந்த பாபச்சலை பண்ணி ஆகணும், அவ்வளோதான். சரிங்களா? அதுலேருந்து விலகவே முடியாது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இந்த நிறைய அடிக்டடாக இருப்பாங்கன்னு சொல்லுவோம்ல, இந்த ரொம்ப விஷயங்களுக்கெல்லாம் அடிக்டடாக இருக்கிறவங்களுக்கு நல்ல தெளிவாக தெரியும் இது வேண்டாம், இது தப்புன்னு. ஆனாலும் அதை செஞ்சே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரியான ஆசை காமம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி 3 வகையில் ஆசை இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நேத்திக்கு ஸ்லோகத்திலே நம்ம நல்லா பார்த்துட்டோம். புலனின்ப விஷயங்கள் நம்மளை வந்து பகவான்கிட்ட கொண்டு போகுதா, சரி. பகவான்கிட்ட கொண்டு போகலையா, தப்பு. உணவு நம்ம முன்னாடி இருக்குது, பிரசாதமாக இருக்கா, சரி. பிரசாதம் இல்லையா, கூடாது. சரிங்களா? ஏன்னா பிரசாதம் இல்லைன்னா நம்ம திருடன், நம்மளுக்கு பாவம் வரும். சரியா? இவ்வளோ பேரோட கைடன்ஸில் நம்மளுக்கு வந்து உணவு கிடைச்சிருக்கு. அந்த விதையில் உள்ள உயிர், அந்த உயிர் வளர்கிறதுக்கான பஞ்சபூதங்கள், தேவர்களோட அனுகிரகம் எல்லாம் இருக்குது அதில். பகவான், வேதம் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை எதையுமே கன்சிடர் பண்ணாமல்
நம்ம பாட்டும் குக் பண்ணி சாப்பிட்றோன்றது அது வந்து ஒரு தர்மம் கிடையாது இல்லைங்களா? ஸோ அப்போ உணவு அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் நம்ம வந்துட்டு பார்க்கணும். ஒரு விஷயம் இருக்கா, அது பகவான்கிட்ட நம்மளை சம்மந்தப்படுத்துதா, சரி இல்லையா அதில் நம்ம விலகிக்கணும் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அந்த அளவு நம்மளுக்கு புரிதல் இருக்கணும். அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து ஸ்லோகத்தில் இருக்கு என்ன அப்படின்னா, புற புலன்ப விஷயங்களை விட, அதாவது நேத்திக்கு பார்த்தோம்ல அதுதான், ஜட பொருட்களை விட உயர்ந்தது புலன்கள், புலன்களை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்றது பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு சேரியட் கூட நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிள் பார்ப்போம் பொதுவாக. சரிங்களா? பர்பட்டில் பார்ப்போம். என்னென்னா இப்போ ஒரு குதிரை வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5 குதிரைகள் பூட்டின குதிரை வண்டி இருக்கு. சரிங்களா? ஒரு குதிரை வண்டினா என்ன இருக்கும்? அதில் ஹார்ஸ் இருக்கும். அதுலேயும் 5 ஹார்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஹார்ஸை வந்து கட்டி வச்சிருக்கிறதுக்கு கயிறு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிரைவர்ன்றவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? அந்த குதிரை வண்டியை ஓட்டுறதுக்குன்னு ஒரு டிரைவர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர் இருப்பாங்க. அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? இதுதான் ஒரு குதிரை வண்டியோட நிலை. அப்படின்னும்போது இதை நம்ம எப்படி பார்க்க, இப்போ அந்த ஒரு குதிரை வண்டியில் ஒருத்தவங்க ஏறுறாங்க. ஏறி அவங்க வந்து ஒரு இடத்த போய் அடையணும். சரிங்களா? அப்போ அந்த டிரைவருக்கு வழி தெரியணும். எது சரியான வழி, எது தவறான வழின்னு தெரியணும். அந்த கயிறை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். குதிரைகள் கட்டியிருக்கிற கயிறை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அப்போ அந்த சரியான பாதையில் அந்த குதிரைகள் அவங்கள போக வைக்கும்போது என்னாகும், அவங்க பேசஞ்சர் எங்கே போகணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் விடுவாங்க. வழியில் எந்த ஆபத்தும் வராது. சரியான இலக்கையும் அவங்க அடைவாங்க. இப்போ அந்த டிரைவருக்கு தெரியல எது சரியான வழின்னு. கையில் அந்த கயிறும் வந்து கண்ட்ரோலில் இல்லை. கயிறு கண்ட்ரோல்னா குதிரைகளும் கண்ட்ரோலில் இருக்காது. அப்போ அந்த பேசஞ்சர் போய் சேர வேண்டிய இடத்த சேருவாங்களன்னா சேர மாட்டாங்க, போய் அடைய மாட்டாங்க. அதே மாதிரி ஜேர்னி ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமானா அதுவும் கிடையாது, ஆபத்தாக முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்மளோட இந்த சரீரம் அப்படின்றதுல 5 குதிரைகளாக இருக்கிறது 5 சென்சஸ். சரிங்களா? இந்த கண், மூக்கு, காது இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது தொடுப்புலன், நாக்கு இதெல்லாம். இந்த 5 சென்சஸும் 5 குதிரைகள் மாதிரி. மனம்ன்றது அந்த கயிறு. சரிங்களா? புத்தின்றது அந்த டிரைவர். அதுக்கப்புறம் ஆத்மா தான் பேசஞ்சர். சரிங்களா? ஸோ ஆத்மா எங்கே போகணும்? இந்த ஹியூமன் லைஃப்பில் பக்தி பண்ணி பகவானை அடையணும். அதுதான் இலக்கு. சேஃபாக பக்தி பண்ணி நம்ம பகவானை அடையணும். அப்போ இன்டெலிஜென்ஸுக்கு தெரியணும் பக்தி மார்க்கம் என்ன அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? சாஸ்திரம் நம்ம சொல்லணும். பகவத்கீதை பாகவதெல்லாம் படிக்கும்போது, பானஃபைட் பரம்பராவில் அசோசியேஷனில் இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியும். சரி, இது சரியான விஷயம், இது தவறான விஷயம், இது பக்தி மார்க்கமான விஷயம், இது பக்தி இல்லாத விஷயம். அந்த அளவுக்கு அதுக்கு ஞானம் கிடைச்சிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ்க்கு அப்புறம் மைண்டு வந்து இன்டெலிஜென்ஸோட கண்ட்ரோலில் இருக்கணும். இப்போ இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு சொல்லுது, ஓகே நம்ம சேன் பண்ணணும், பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும், இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியுது. இப்போ மனம் வந்து அதை கேட்கணும். சரிங்களா? அந்த அளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து பிரசாதம் இல்லாத ஒரு ஃபுட்டு கிடைக்குது. மனம் வந்து ஆசைப்படும், நாக்கும் ஆசைப்படும், சாப்பிட்றலாம் பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்போ இன்டெலிஜென்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நோ, இருக்கக்கூடாது, ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அது மாதிரி சேன் பண்ணணும் 1 ரவுண்டு. ஆனால் இல்லை எனக்கு தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, வேறு வேலை இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லும் மனசு காரணம் செய்யக்கூடாதுன்றதுக்கு. நோ, பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி மனதை வந்து இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம நிறைய மனதுக்கு வந்துட்டு தாட்ஸுக்கு என்ன கொடுக்கணும்? மனம்னா தாட்ஸ் இல்லையா? என்ன கொடுக்கணும்னா, மகானோட நாமரூப குணலீலைகள் அது நிறைய கொடுக்கணும். சரிங்களா? அதில் என்கேஜ் பண்ண மனம் வந்து பியூரிஃபை ஆகும். புத்தி எப்படி பியூரிஃபை ஆகும்? சாஸ்திரத்தை படிக்கும்போது புத்தி பியூரிஃபை ஆகும். மனம் எப்போ பியூரிஃபை ஆகும்? சேண்ட் பண்ணும்போது. சரிங்களா? பகவான் நாமத்தை சொல்லும்போது, நாமரூப குணலீலைகளை நம்ம மனனம் பண்ண நமக்கு என்ன ஆகும்? மனம் பியூரிஃபை ஆகும். அதுக்கப்புறம் மனம் பியூரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா புலன்கள் கண்ட்ரோலில் இருக்கும். சரிங்களா? புலன்கள் எப்படி கண்ட்ரோலில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, கண்ணு பகவத்கீதை படிக்கணும், பகவானை தரிசிக்கணும், இந்த மாதிரி விஷயம். சரிங்களா? காது பகவானோட பஜன், கீர்த்தன், ஸ்லோகம்
இதெல்லாம் கேட்கணும், லெக்சர்ஸு இதெல்லாம் கேட்கணும். நாக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் எடுத்துக்கணும், பகவானோட நாமரூப குணலீலைகளை கேட்கணும். சரிங்களா? தொடுபுலன் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறது, ஆரத்தி காமிக்கிறது, பூ அலங்காரம் பண்ணி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடுபுலன் பண்ணணும். மூக்கு என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த துளசி பூக்கள் இதெல்லாம் முகர்ந்து பார்க்கணும். சரிங்களா? நம்ம கோயிலுக்குள்ளார போகும்போது அந்த ஸ்மெல் நம்மளை என்ன பண்ணும்? பியூரிஃபை பண்ணும் இல்லைங்களா? ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் கொடுக்கும். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார போகிறோம் அப்படின்னாலே அந்த துளசி வாசனை, அந்த கோயிலில் இருக்கிற அந்த வாசனையெல்லாம் என்ன பண்ணும்? நம்மளை ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக கொண்டு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்லேயும் ஆஃபர் பண்ணுறதை ஸ்மெல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பகவான் மேலே புலன்களை என்கேஜ் பண்ணும்போது கண்ணு காது மூக்கு எல்லாம் என்ன ஆகும்? நமக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். சரிங்களா? அந்த நேரத்தில் புலன்கள் வேற எங்கேயும் போகாது. இப்போ நம்ம பகவத்கீதை கிளாஸில் இருக்கோம். நான் வந்து பகவானோட நாமரூப குணலீலைகளை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ரெண்டுமே பக்தி தான். இதில் சொல்கிறது உயர்ந்தது, கேட்கறது கம்மின்றது கிடையாது. கேட்கறதும் பக்தி, சொல்கிறதும் பக்தி. சரிங்களா? அப்போ நம்ம இந்த 1 ஹவரில் நம்ம வேறு ஏதாவது யோசிக்கிறோமா ஜட விஷயத்தில்? இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நம்மளை முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்தி மார்க்கமாக நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு வரணும். சரி, நம்மளுக்கு அப்படின்னா ஃபேமிலியெல்லாம் பார்க்க வேண்டாமா? எப்பயும் கிருஷ்ணா புக்கு படிச்சுட்டு கிருஷ்ணாவை பற்றி கேட்டுகிட்டே இருந்தால் போதுமானா? ஃபேமிலியும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அது நம்மளோட கடமை, டியூட்டி. பகவான் என்ன சொல்கிறாங்க? உன்னோட கடமையை செய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம கடமையாக நம்ம என்ன அன்பை கொடுக்கணுமோ, என்ன கேரை கொடுக்கணுமோ அதையும் கொடுக்கணும். உண்மையாக ஃபேமிலிக்கு நம்ம இதே கிருஷ்ண உணர்வை கொடுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஃபேமிலிக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னா, கிருஷ்ண பக்தியை நம்மளும் லேர்ன் பண்ணணும், நம்ம ஃபேமிலிக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் புலன்களை பகவான் மேலே என்கேஜ் பண்ணுறது, மனதை பகவானோட சாண்டிங்கில் என்கேஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் புத்தியை சாஸ்திரத்துக்கிட்ட என்கேஜ் பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணும்போது ஆத்மா எங்கே போகும்? பகவானோட லோகத்தை அடையும். சரிங்களா? இந்த கண்ட்ரோல் இல்லாமல் ஜட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அப்போ நம்ம வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே நம்ம தங்கிடுவோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜட பொருட்களை விட உயர்ந்தது புலன்கள். புற புலனின்ப விஷயங்களை விட உயர்ந்தது புலன்கள். அந்த இடத்துலயே நம்ம கவனமாக இருந்துடணும். அதுதான் 2வது அத்தியாயம், அதாவது 2nd சாப்டர்லையும் 3rd சாப்டர்லையும் நம்ம பார்க்குற விஷயம் இதுதான். புலன்களை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா. அப்போ ஆத்மாவுக்கு என்ன வேணும்? பக்தி. அதுக்கான விஷயத்தில் புலன், மனம், புத்தி இதெல்லாத்தையும் நம்ம என்கேஜ் பண்ணணும். சரிங்களா? பண்ணோன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் வெற்றி. நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைகிறோம் அப்படின்னா அதில் பக்தி மார்க்கத்திலேருந்து பகவான் அடையிறது தான். அப்போ ஆன்மீக நுண்ணறிவினால் மனதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்போ புத்தியை நம்ம சரியாக ட்ரெயின் பண்ணணும் சாஸ்திரத்தின் துணை கொண்டு. சரிங்களா? அப்போ மனம் வந்து உறுதியாகும். இவ்வாறு செய்வதன் மூலம் காமம் என்னும் வெல்ல முடியாத எதிரியை வீழ்த்த முடியும். அப்போ பக்தி மார்க்கத்தில் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது? இந்த காமத்தை வெல்ல முடியாது. சரிங்களா? எப்பயும் சொல்கிற எக்ஸாம்பிள் தான், அடம் பிடிக்கிற குழந்தைய நம்ம வந்து அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது. சரி, அடம் பண்ணி ஏதாவது பண்ணதை பண்ணிட்டு போட்டோன்னு விட முடியாது. அதை என்ன பண்ணணும்? நம்ம நல்ல நல்ல விஷயங்களை என்கேஜ் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்மளோட புத்தி சாஸ்திரத்துக்கிட்ட கொடுக்கணும். மனதை பகவானோட நாமரூப குணலீலைகளை திங்க் பண்ணுறதுல, அந்த தாட்ஸில் நம்ம கொண்டு வரணும், பகவானை கொண்டு வரணும். புலன்களை பகவான்கிட்ட நம்ம என்கேஜ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஜட விஷயங்கள் நம்மளை பாதிக்காது. அதை நம்ம வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் எப்படி நம்ம பண்ண முடியும்னா, பானஃபைட் பரம்பரால அசோசியேஷனில் இருந்தோம்னா நல்லபடியாக பண்ண முடியும். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம எல்லாரும் 1 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும், ஆப்ஷன்லாம் இல்லை. கண்டிப்பாக பண்ணும்போது நம்மளால் படிப்படியாக பேபி ஸ்டெப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைய முடியும். அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாதையில் அப்படின்னா, கர்ம யுகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடமையை செய்யணும், அதுலேருந்து விலகக்கூடாது, ஆனால் பற்றுதல் இல்லாமல் செய்யணும் அப்படின்றது. தியாகம்ன்றது என்னென்னா, செயலோட பலனை நம்ம கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணுறது தான். சரிங்களா? அதுதான் தியாகம். அப்போ கட்டுப்பாடு, ஆன்மீக புத்தியால் மனதை வெல்ல வேண்டும். கட்டுப்பாடு எங்கேருந்து வரணும்? புத்தியிலேருந்து மனம். மனம் வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கட்டுப்பாடோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், கிருஷ்ண உணர்வில் வாழணும். இப்போ நம்ம சாண்டிங்கிறது ஒரு செயல் தான் இல்லைங்களா? அதையும் நம்ம, அதுவும் கலியுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா,
நாம சங்கீர்த்தனம். அதனால் நம்ம அவசியம் சாண்டிங் பண்ணணும், பிரசாதம் எடுத்துக்கணும். இது 2 பண்ணாலே போதும். சரிங்களா? ஒன்று நாம சங்கீர்த்தனம் சொல்கிறது, இன்னொன்று பிரசாதம் எடுத்துக்கிறது. இது 2ம் நம்ம சரியாக பண்ணோன்னாலே நமக்கு பியூரிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நிறைய கேட்கணும். பகவானை பற்றி நம்ம நிறைய கேட்டுகிட்டே இருக்கணும், மறந்துடுவோம். சரிங்களா? அதனால் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பயும் நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் கிடைக்கும். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ரிலேஷன்ஷிப் ஷேரிங்